நம்ம ஐபிஎல் வரலாறுல விக்கெட் கீப்பிங்ல இருக்கிற 3 பிளேயர்கள் யாருன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. 3வது இடத்துல விருத்திமான் சஹா. இதுவரைக்கும் 165 மேட்ச் பிளே பண்ணி 111 டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாரு. 2வது இடத்துல தினேஷ் கார்த்திக் இதுவரைக்கும் 249 மேட்ச் பிளே பண்ணி 170 டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாரு. முதல் இடத்துல யாரு இருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச விக்கெட் பிளேயர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. முதல் இடத்துல தலத்தோனி இதுவரைக்கும் 256 மேட்ச் பிளே பண்ணி 184 டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாரு.